Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா Gatling bubble gun review பார்க்க போறோம். இது வந்து எனக்கு தெருவில் 120 ரூபீஸ்க்கு கிடைச்சு ரொம்ப சீப்பாக இருந்ததுனால நான் வாங்கிட்டேன். ஓகேவா, வாங்க நம்ம அன்பாக்ஸ் பண்ணலாம். இப்போ நான் எல்லோ கலர் தான் வாங்கியிருக்கேன். போதும். பிளாஸ்டர் மொத்தமாக 3 பேட்டரி வேணும் காய்ஸ். இங்கே பாருங்கள், இதான் போட்டேன். ஃபஸ்ட்டு 2 பேட்டரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் இதுக்கு அடியில் ஒரு பேட்டரி இருக்கும். அங்கே ஒரு பேட்டரி இருக்கு. ஸோ இது போட்டுடுறோம். இப்போ நமக்கு ஒரு இதான் லிக்விட் இதுக்குள்ளார இங்கே வச்சுட்டு நம்ம இது பண்ணிவிட்டு தொட்டுட்டு அப்புறம் நம்ம இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் பபிள்ஸ் வரும். இப்போ நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமா? இப்போ நாம் இதை இப்படின்னு வச்சுக்கணும், கண்ணா விட்ருங்க. அப்புறம் இதை எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா மொத்தம் 1 2 3 4 5 6 7 8 ஹோல்ஸ் இருக்குது கைஸ். ஸோ வாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.